ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தும்மல் வந்தால் இவ்வாறு கூறுமாறு கற்றுத்தந்துள்ளார்கள். ஒருவருக்கு தும்மல் வந்தால் அவர் அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுக்கே புகழ் அனைத்தும் என்று கூற வேண்டும். இவ்வாறு கூறுவதை அருகிலிருந்து கேட்டவர் தும்மியவருக்காக இறைவனிடம் பிரார்த்திக்க வேண்டும். யர்ஹமுக்கல்லாஹ், இறைவன் உங்களுக்கு கருணை காட்டுவானாக என்று. இவ்வாறு பிரார்த்தித்தவருக்காக தும்மியவர் இறைவனிடம் பிரார்த்திக்க வேண்டும். யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும், இறைவன் உங்களை நேர்வழியில் நடத்துவானாக, இன்னும் உங்களுடைய காரியங்களை சீர்படுத்தி வைப்பானாக.